ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாட்டர் மோட்டார் பம்பை வந்து அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்கோம். பிராண்டு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மோட்டார்ஸ். இப்போ பாருங்கள், இது வந்து வாரண்டி கார்டுங்க. வாரண்டி கார்டு எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ தான் வாங்கியிருக்கோம். இந்த மோட்டார் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற டொமஸ்டிக் வாட்டர் மோட்டாருங்க. 1/2 HP. ரொம்பவே பார்த்தீங்கன்னா விலை கம்மி தான், 1800 தான். பட் பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியம் வைண்டிங் பண்ணினது, காப்பர் வைண்டிங் கிடையாதுங்க, அலுமினியம் வைண்டிங். மோட்டார் நல்லாவே இருக்குங்க. 8 கிலோ வரைக்கும் வெயிட் வருது. இந்த அமௌண்ட்டுக்கு இந்த மோட்டார் வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயந்தாங்க. மோட்டார் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், அதோட சவுண்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போல் அன்பாக்சிங் வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட்லாம் உங்களுக்கு உடனே தெரியும். தேங்க்யூ.